ம். ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல இருக்கோம். அதுல நம்ம ஸ்ரத்தத்ரே விபாக யோகம் அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்பிக்கையின் பிரிவுகள், விஸ்வாசத்தின் பிரிவுகள் அதுதான் பார்க்க போறோம். 17வது அத்தியாயம். மொத்தம் பகவத்கீதையில 18 அத்தியாயங்கள். நாளையோட லெவல் 1 முடியுது. அதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் அவசியம் லெவல் 2ல ஜாயின் பண்ணணும். இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 17 பார்க்க போறோம். ஞான யோகம். அதுதான் 13ல இருந்து 18 வரைக்கும். இந்த ஞான யோகத்துல நம்ம முழுக்க முழுக்க நிறைய இந்த விஷயங்கள், அந்த ஜட உலகம் எப்படிப்பட்டது, ஆத்மா இதுல எப்படி பந்தப்படுது, இதுல இருந்து நம்ம எப்படி வெளியில வர்றது, பிறப்பிறப்பு சிருஷ்டில இருந்து எப்படி வெளியில வர்றது, பக்தி, இந்த விஷயம்லாம் நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். சோ ஞான யோகம் நமக்கு என்ன கொடுக்கும், நல்லபடியா அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம். நம்மளுக்கு டிட்டாச்மெண்ட் கொடுக்கும், நம்மளுக்கு பற்றின்மை அப்படின்றத நமக்கு ஏற்படுத்தும் இந்த ஜட உலகத்துல. அதுதான் நம்ம ஞான யோகத்தை நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட். அந்த வகையில நம்ம முக்குணங்களை பத்தி நிறைய பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா ஆத்மா முக்குணங்களோட சம்மந்தப்படுறதுனாலதான் பிறப்பிறப்பு சுழற்சியில ஈடுபடுது அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லைங்களா. நேத்திக்கு அத்தியாயத்துல கூட நம்ம என்ன பார்த்தோம், தெய்வீக அசுர இயல்புகள் அதை பத்தி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப இந்த மாதிரி குணங்களை அடிப்படையா வச்சு நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது இந்த குணங்களுக்கு உள்ளவங்களுக்கு எப்படிப்பட்ட நம்பிக்கைகள்லாம் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். முக்கியமா நம்ம இந்த அத்தியாயத்துல யாகம், தானம், தவம் இதை பத்தி எல்லாம் நம்ம நல்லபடியா தெரிஞ்சுப்போம். கண்டிப்பா ஒரு மனிதன் அப்படின்னும் போது ஹியூமன் லைஃப்ல நம்ம 16 சம்ஸ்காரங்கள் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். அதுல இந்த யாகம், தானம், தவம் இதெல்லாம் நம்ம அவசியம் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும் அப்படின்றத வேதத்துல நமக்கு குறிப்பிட்டிருக்கிற விஷயம். இதெல்லாம் எதுக்காக நம்ம செய்யணும் அப்படின்னா, ஒண்ணு நம்ம தர்மத்தை ஃபாலோ பண்ற ஒரு விஷயம், இன்னொன்னு நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன் கொடுக்கும் அப்படின்னு தான். இப்ப நம்ம எவ்வளவு யாகம், தானம், தவம் எல்லாம் செய்யறோமோ அந்த அளவுக்கு நம்மள என்ன பண்ணுவோம், அது பியூரிஃபை பண்ணும். அதனால அவசியம் இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நம்ம கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள். அப்படிப்பட்ட யாகம், தானம், தவம்லாம் நம்பிக்கை, ஒவ்வொருத்தவங்க குணத்துக்கு ஏற்ற மாதிரி என்னவா நம்பிக்கைகள் அதுல அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு தான் இந்த அத்தியாயத்துல நம்ம பிரத்யேகமா நம்ம பார்க்க போறோம். இந்த அத்தியாயத்தோட தலைப்பு ஸ்ரத்தத்ரே விபாக யோகம், விசுவாசத்தின் பிரிவுகள் அப்படின்றதுதான். ஹரே கிருஷ்ண. துர்கா மாதாஜி மங்களாச்சரண் வாசிச்சிடலாங்களா? हरे कृष्ण माताजी, डिवोटीज मंगलाचरण याद वाचिए। हरे कृष्ण। नवाज चलो माताजी। से माताजी। हरे कृष्ण। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम ज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदामह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरौ श्रीयुतपदकमलं श्रीगुरुं वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहनं रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यं श्री राधा कृष्ण श्री विशाखाश्च श्री कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता स्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो महावदान्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरकृष्णे गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामी नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणि निर्विशेष शून्यवाद जय श्री कृष्ण चैतन्य
प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंदा। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ண மாதாஜி. Thank you. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ். நம்ம வந்துட்டு ஹரே கிருஷ்ண கீதா மாதாஜி பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் வணக்கங்க. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து இன்னைக்கு 17வது அத்தியாயம் பார்க்க போறோம். ஸ்ரத்தத்ரய விபாக யோகம், விசுவாசத்தின் பிரிவுகள். அதான் நம்ம பார்க்க போறோம். நம்பிக்கையின் அடிப்படை, அதாவது குணங்கள் உள்ளவங்க என்ன மாதிரி நம்பிக்கை எல்லாம் இருப்பாங்க அப்படின்றதான் பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் 17.1. ஹரே கிருஷ்ண துர்கா மாதாஜி ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ओम श्री परमात्मने नमः। अथ सप्तदशोऽध्यायः श्रद्धात्रय विवाह योगः। अर्जुन उवाच ये शास्त्रविधिं उत्सृज्य यजन्ते श्रद्धयान्विताः तेषां निष्ठा तु का कृष्ण सत्वं नाहो रजस्तमः। हरे कृष्ण माताजी. கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனர் வினவினார், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்துவகுணத்துல, ரஜகுணத்துல, தமோகுணத்துல அப்படின்றத அர்ஜுனர் கேக்குறாங்க. சரிங்களா? நிறைய பேர் பகவான் சாஸ்திரம் இதெல்லாம் நம்பிக்கை இல்லாம ஏதோ ஒரு அவங்களுக்கா தோணுன விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க இல்லைங்களா? பொதுவா சொல்லணும்னா மூட நம்பிக்கைன்னு சொல்லுவோம் நம்ம. சரிங்களா? அவங்களுக்காக தோணுனதா செய்யுது. சாஸ்திரத்துல இருக்கிறத செஞ்சோம்னா நம்ம தர்மத்தை ஃபாலோ பண்றதுன்னு அர்த்தம். அதுதான் நமக்கான கைட்லைன்ஸ். அதை தாண்டி வேற எது செஞ்சாலும் அது வந்து ஒரு மூட நம்பிக்கை. அந்த அடிப்படையில தான் அது வரும். அப்படின்னும் போது அந்த மாதிரி சாஸ்திர விதிகளை பின்பற்றாமல் கற்பனைக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறவங்க, வழிபடுறவங்க, அவங்களோட நிலை என்ன அப்படின்றத கேக்குறாங்க. சத்துவகுணத்துல இருக்கிறவங்களா, ரஜோகுணத்துல இல்ல தமோகுணத்துல அப்படின்றத அர்ஜுனர் கேக்குறாங்க. அதுக்கு பகவான் என்ன உபதேசம் கொடுக்குறாங்கன்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.2 17.3 ஸ்லோகங்கள். हरे कृष्ण माताजी. गीता माताजी. हरे कृष्ण. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. प्रणाम्स. प्रणाम्स माताजी. श्री भगवानुवाच त्रिविधा भवति श्रद्धा तेहिनां सा स्वभावच श्रद्धागि रजसी सैव तामसी சேதிதாம் சுணு. புருஷோத்தமன் முழுவது கடல் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்ற 3 வகையாக பிரிக்கலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக. சத்வானுரூப சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரதா ஸ்ரத்தா மயே அயம் புருஷோ யோ யச்ரத்த சா ஏவ சஹ. பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பதற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கை விருத்தி செய்கின்றான். உயிர் வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ பகவான் வந்து விளக்கங்கள், உபதேசங்கள் கொடுக்கறாங்க. என்னன்றதை பார்க்கலாம். உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப நம்மளோட சரீரம் அது வந்து எப்படிப்பட்டது, எதாலுருவானது, ஜட உலக சக்தியினால இல்லைங்களா? அப்படின்னும் போது அதோட சுபாவம் அப்படின்றது ஒண்ணு இருக்கும். சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம் அப்படின்றது இருக்கும் இல்லைங்களா? அவனது நம்பிக்கை சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கலாம். இவற்றை பற்றி கேட்பாயாக அப்படின்றத மகா நமக்கு குறிப்பிடுறாங்க. பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழாக இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கை விருத்தி செய்கின்றான். அந்த குணத்திற்கு ஏற்ப அவங்க ஒரு நம்பிக்கைய அவங்க வளர்த்துக்கிட்டு அந்த வழியில அவங்க வாழ்க்கைய அவங்க வாழறாங்க. உயிர் வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையனாக கூறப்படுகின்றான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் இங்க நம்ம இந்த இதுல பாக்குறோம் இல்லைங்களா? சத்துவகுணம், ரஜகுணம், சுத்த சத்துவகுணம் அப்படின்றத பாக்குறோம். தமோகுணம் இதுல நம்ம பார்க்கல. ஏன்னா அது வந்துட்டு நரகத்துக்கு போறதுதான் இல்லைங்களா? ஏன்னா அதர்மம் அப்படின் போது இங்க நம்ம என்ன பாக்குறோம்னா சத்துவகுணம் நம்ம பாக்குறோம். சத்துவகுணத்துல தான் நம்ம என்ன பார்த்தோம்? நம்ம பிரத்யேகமா 14வது அத்தியாயத்துல நம்ம குணங்களை பத்தி தான் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? சத்துவகுணம்ன்றது எப்பயும் வேதங்களை ஃபாலோ பண்ணி எப்பயுமே வந்துட்டு
ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக பயஸ் ஆக்டிவிட்டிஸ்ல அவங்க தன்னை ஈடுபடுத்திப்பாங்க. அதனால அவங்களுக்கு என்ன ஏற்படும்? இன்பங்கள், நிறைய சந்தோஷங்கள்லாம் ஏற்படும். நாலேஜ் அவங்க நல்லா விருத்தி பண்ணிப்பாங்க. இந்த 2 விஷயம் தான் நம்ம சத்துவகுணத்தை நம்ம பார்த்தோம். ரஜோகுணத்துக்கு ஆசைய அதிகமா வந்துட்டு அவங்க நிறைய ஆசைப்படுவாங்க. அதை அடையறதுக்காக நிறைய என்டிவர் பண்ணுவாங்கன்றத பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் தமோ குணத்துக்கு அறியாமை, அதை வந்து நம்ம அடையாளமா பார்த்தோம். அப்ப சத்துவ குணத்துக்கு அடையாளமா நம்ம பார்த்தது நிறைய நாலேஜ் கெயின் பண்ணிக்கிற நிலையில இருப்பாங்க அவங்க. அதுக்கப்புறம் வந்து நல்ல நல்ல பயஸ் ஆக்டிவிட்டி செய்யறதுனால ரொம்ப இன்பத்தோட இருப்பாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்ப அந்த வகையில சத்துவ குணம் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஞானத்தை விருத்தி நல்லா பண்ணிப்பாங்க அப்படின்றத பாக்குறோம். நல்ல வேதங்கள், உபனிஷத்துக்கள் இதெல்லாம் நல்லபடியா தெரிஞ்சுப்பாங்க அவங்க. அதன் தெரிஞ்சுக்கிட்டதன் வாயிலா நல்லபடியா உபதேசங்கள், உபனிஷத்துக்கள் இதெல்லாம் நல்லபடியா தெரிஞ்சுக்கும் போது அவங்க என்ன, அவங்களுடைய இலக்கு என்னவாகும் அப்படின்னா முக்தி, பிரம்மஜோதி அவங்க அடைவாங்க அப்படின்றத பாக்குறோம். ஞானி அப்படின்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் ஞானத்தை நல்லபடியா விருத்தி பண்ணிக்கிறாங்களோ, முக்தி அடைய விருப்பப்படுறாங்களோ, அதுவும் பிரம்மஜோதி அளவுக்கு போறாங்களோ அவங்களாம் ஞானி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இவங்கெல்லாம் வந்துட்டு பக்தி சேவையில ஈடுபட மாட்டாங்க. ஆனா வந்து இந்த பொதுவா நம்ம இந்த பிரம்மன் ரியலைசேஷன், பரமாத்மா ரியலைசேஷன் அந்த மாதிரி உள்ளவங்க நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அவங்களாம் வந்து வேதங்களை நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டு பிரம்மன் ரூபத்துல பகவானை வழிபாடு பண்ணி அவங்க வந்து பிரம்மஜோதி அவங்க அடைவாங்க. இந்த மாதிரி உள்ளவங்கள அப்ப இவங்களோட நம்பிக்கை எப்படி இருக்கு? அதற்கு ஏத்த மாதிரி சத்துவகுணத்துக்கு ஏத்த மாதிரி ஞானத்தை வளர்த்து அவங்க முக்தி அடைறாங்கன்றத பாக்குறோம். அது ரஜோகுணத்துல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய ஆசைகள் வச்சிருப்பாங்க இல்லையா? அப்ப நிறைய பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்களை அவங்க செய்வாங்க. அந்த ஆசை அடையறதுக்காக அவங்க வேதத்தில் குறிப்பிட்ட முறைப்படி நிறைய யாகம், தானம், தவம் இதெல்லாம் அவங்க செய்வாங்க. அதனால நிறைய நல்ல நல்ல செயல்கள்லாம் செஞ்சு என்ன பண்ணுவாங்க அவங்களாம் புண்ணிய லோகத்துக்கு, அதாவது சொர்க்க லோகத்துக்கு அவங்க போவாங்க அப்படின்றத பாக்குறோம். ஆசை உள்ளவங்க, அதனால காமி அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே சுத்த சத்துவ குணத்துல உள்ளவங்க பக்தி, அதுல ரொம்பவே விருப்பத்தோட நம்பிக்கையோட இருந்து பக்தியில ரொம்ப நல்லபடியா ஈடுபடுவாங்க. அதனால அவங்களுக்கு பகவானுக்கிட்ட என்ன ஏற்படும்? பிரேமா, அன்பு ஏற்படும். அதனால அவங்க பகவான்கிட்ட அன்பை வெளிப்படுத்தி பகவானையும் அவங்க அடையிறாங்க. அவங்க நம்ம பக்தா அப்படின்னு சொல்றோம். அப்ப குணத்துக்கு ஏத்த மாதிரி ஒருத்தவங்க நம்பிக்கை இருக்கும், அதற்கு ஏத்த மாதிரி அவங்க வாழ்க்கையில ப்ராக்ரஸ் ஆவாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அப்ப ஞானி, காமி, அப்புறம் பக்தா அப்படின்னு 3 நிலையா நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.4 ஸ்லோகம். हरे कृष्णा माता जी। जानकी राम प्रभु जी, हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। हरे कृष्ण प्रभु जी। प्रणाम प्रभु जी। यजंता सात्विका देवा यक्ष राजर्षि राजसा प्रेदान भूत कनांश सान्ये यशन्ते तामस जनाः। हरे कृष्णा பிரபு ஜி. டிரான்ஸ்லேஷன் வாசிச்சு கொடுக்குறீங்களா? சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். தமோ குணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சத்துவகுணத்தில் உள்ளவங்க என்ன மாதிரி வழிபாட்டு முறை அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னா தேவர்களை வழிபாடு பண்ணுவாங்க. சிவபெருமான், அப்புறம் வந்து பிரம்மா, அப்புறம் தேவி வழிபாடு இதெல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? பிள்ளையார், முருகன், இந்த மாதிரி அந்த மாதிரி தேவர்களை அவங்க வழிபாடு பண்ணுவாங்க. ரஜோகுணத்துல இருப்பவங்க அசுரர்களை வழிபாடு பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். கொஞ்சம் உக்ரமான தெய்வம், அப்புறம் வந்து மனிதர்களே ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களா இருந்தாங்க அப்படின்னா உடனே அவங்க கிட்ட போயிட்டு அவங்களே அவங்க வழிபட ஆரம்பிச்சிருவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு ரஜோகுணம். அது தமோ குணத்துல இருப்பவங்களும் பேய்களையும் பூதகணங்களையும் வழிபாடு பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.56 ஸ்லோகம். हरे कृष्ण माता जी। जय श्री माता जी। हरे कृष्णा। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। प्रणाम माता जी। प्रणाम माता जी। हरे कृष्णा। अशास्त्र विकितं घोरं तप्यन्ते ये तपोजनाः कम्बाहंकार संयुक्ता कामरागबलान्विताः कर्षयन्त शरीरस्थं भूतग्राममचेतसः मां चैवान्त शरीरस्थं तान् विद्यासुरनिश्चयान्। காமம் மற்றும் மாதாஜி அதுல தெரியலையே மாதாஜி. பற்றுதல் மாதாஜி. பற்றுதலின் பலவந்தத்தால். ஓகே. காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்பட்ட கடுமையான தவங்களை தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப நிறைய ஆசை, பற்றுதல் இதோட பலவந்தத்தால், சரிங்களா, ஆசை கட்டுப்படுத்த முடியல, அடையணும் அடையணும் அது மேல ரொம்ப தீவிரமா இருந்து என்ன பண்றாங்க, சாஸ்திரத்துல பரிந்துரைக்கப்படாத, சாஸ்திரத்துல கொடுக்கப்படாத விஷயங்கள்லாம் அவங்க ஃபாலோ பண்றாங்க, சரிங்களா. கடுமையான தவங்கள் எல்லாம் தற்பெருமையுடன் அகங்காரத்துடன் செய்கிறார்கள் அப்படின்னு நம்ம பாக்குறோம். இங்க நம்ம பிக்சர்ல எல்லாம் பாக்குறோம் இல்லைங்களா. இந்த மாதிரிலாம் ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் எங்கேயுமே இருக்காது சாஸ்திரத்துல. இந்த மாதிரிலாம் நம்மள வந்து வருத்திக்கணும், இந்த மாதிரி செஞ்சா நம்ம அடைய வேண்டிய இலக்கை நம்ம அடைவோம் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் இருக்கவே இருக்காது. ஆனா என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவை துன்புறுத்துகின்றனர். பகவானுக்கு ரொம்ப வேதனையா இருக்கும் இல்லைங்களா, இந்த மாதிரி சாஸ்திரத்தில் இல்லாத ஒரு விஷயத்தெல்லாம் செய்யும்போது. அதே மாதிரி அவங்களும் என்ன பண்ணிக்கிறாங்க, அவங்களையும் சிரமப்படுத்திக்கிறாங்க. இத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். நம்ம நேத்திக்கும் 16வது அத்தியாயத்துல இந்த மாதிரி ஒரு ஸ்லோகம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. சிசுபால் ஸ்டோரி நம்ம பார்த்தோமே, உதாரணமா அந்த மாதிரி தன்னையே வர்த்திப்பாங்க, பகவானையும் அவங்க வந்து துன்புறுத்தி என்ன பண்றாங்க, அவங்க அசுர இயல்புகள்ல சாஸ்திரத்துல பரிந்துரைக்கப்படாத விஷயங்களை தற்பெருமைக்காக அகங்காரத்தாகவும் ஏதோ ஒரு மூட நம்பிக்கையில செய்வாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். யாரெல்லாம் ரொம்ப ஆசை அப்புறம் பற்றுதல் இதால வந்துட்டு ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.8 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. प्रणाम माता जी। आयुः सत्त्व बल आरोग्य सुख प्रीति विवर्धनाः रस्या स्निग्धा स्थिरा हृदया आहारा சாத்விக பிரியா. ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்வகுணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. இத்தகைய உணவுகள் ரசமுள்ளவையாக, கொழுப்பு சத்து ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்திற்கு இதயமளிப்பவையாக உள்ளன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ நம்ம வந்துட்டு வழிபாடு பார்த்துட்டோம். நம்பிக்கையின் அடிப்படையில முக்குணங்கள்ல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, முக்குணங்கள் உள்ளவங்களோட நம்பிக்கைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுல வழிபாடு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்ப வந்துட்டு நம்ம உணவு பழக்கம் எப்படி இருக்கும் அப்படின்றதான் பார்க்க போறோம். அதுல வந்து சத்துவகுணத்துல உள்ளவங்க என்ன மாதிரி உணவு அவங்க எடுத்துப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆயிலை நீட்டிக்கிற ஒரு அந்த மாதிரியான உணவு வகைகள், சரிங்களா. நம்மளுக்கு நல்ல நீண்ட ஆயில் கொடுக்குற மாதிரியான உணவு வகைகள், வாழ்வை தூய்மைப்படுத்துறது, பலம் நல்லா கொடுக்கறது, ஆரோக்கியமா இருக்கிறது, அப்புறம் சுகம், திருப்தி, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய உணவா அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். நிறைய என்ன இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் நிறைஞ்ச ஒரு உணவு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நம்ம உணவுன்றது எதுக்காக நம்ம எடுத்துக்கிறோம், எனர்ஜி கிடைக்கிறதுக்காக தான் இல்லைங்களா. அப்ப நம்ம உணவுன்றதை எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நம்மளுக்கு எப்படி இருக்கணும், நம்மளுக்கு புத்துணர்ச்சி ஏற்படணும், பலம், ஆயுளை நல்லா நீட்டிக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் உள்ள உணவை தான் நம்ம எப்பயும் நம்ம வாழ்க்கையில எடுத்துக்கணும். அந்த வகையில பகவான் நமக்கு இங்க தெளிவா கொடுத்துருக்காங்க. சின்ன குழந்தைங்களை நம்ம அட்வைஸ் பண்ற மாதிரி இல்லைங்களா. நம்ம குழந்தைங்களாம் சொல்லுவோம் ஜங்க் ஃபுட் சாப்பிடாதீங்க, இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சாப்பிடுங்க. அந்த மாதிரி பகவான் நமக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க பகவத்கீதையில, ஒண்ணு கூட மிஸ் அவுட்டே கிடையாது. அப்படியே ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பா நம்ம பகவானையே அடைய முடியும், பக்தி பண்ணி எல்லா விஷயத்தையும், பக்தி யோகம் எல்லாத்தையுமே. ஹரே கிருஷ்ணா. அப்ப இந்த மாதிரியான உணவுகள், சரிங்களா, இதெல்லாம் வந்து சத்துவகுணத்தில் உள்ளவங்களுக்கு பிரியமானவையா இருக்கும். சரி, இந்த மாதிரி காய்கறி அப்புறம் பழங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப சுவை இல்லாம இருக்குமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாது. ரசம் உள்ளவையாக, அப்புறம் கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, நல்ல பருப்பு, அரிசி, அப்புறம் இந்த பால் வகைகளான உணவுகள் இதெல்லாம் எடுத்துக்கிறது எப்பயுமே எப்படி இருக்கும், நல்ல ரசம் உள்ளவையா தான் இருக்கும். இதயத்துக்கு இதமளிப்பா, நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் நமக்கு எந்த ஒரு துன்பமும் நேராது. அந்த மாதிரியான உணவுகள் தான் சத்துவகுணத்தில் உள்ளவங்க எடுத்துப்பாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். நம்ம ஃப்ரூட்ஸ் நம்ம வந்துட்டு எடுத்துக்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்துட்டு நம்ம எதுவும் ஆடப் பண்ணணுமா இல்ல, இயற்கையாவே அதுல என்ன இருக்கு, பகவான் எல்லாமே அதுல கொடுத்துருக்காங்க. புளிப்பு பிடிச்சவங்களுக்கு புளிப்பான பழங்கள் உண்டு இல்லையா, அந்த மாதிரி இனிப்பான பழங்கள், அந்த மாதிரி எல்லாமே பகவான் வந்து எல்லா சுவையும் நமக்கு இயற்கையாவே பகவான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுல நம்ம எதுவும் ஆடப் எல்லாம் பண்ணணும்னு இல்லை. அந்த வகையில நம்ம இயற்கையா கிடைக்கிற உணவுகளை நம்ம நல்லபடியா எடுத்துக்கணும். அதுதான் நமக்கு ரொம்பவே நன்மையான விஷயங்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் வந்து சத்துவகுணத்தில் உள்ளவங்க இந்த மாதிரி உணவுகளை எடுத்துப்பாங்கன்றத பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.9 10 ஸ்லோகங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. लवनाथ कृष्ण दीष्ण ऋषो विदाहिने
ஆகாரா ராஜசஸ்யேஷ்டா துக சோகாமய பிரதா. மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். இத்தகு உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன. யதா யாமம் கத ரசம் பூதி பர்ஜுஷிதம் சயத் உச்சிதஸ்டம் அபிஷாமேத்யம் போஜனம் தமஷ பிரியம். உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட சுவையற்ற, பழைய, ஊசி போன, எச்சில் பட்ட, தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவுகள் தமோ குணத்தில் உள்ள மக்களால் விருப்பப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ நம்ம வந்துட்டு ரஜோகுணத்தில் உள்ளவங்களோட உணவு பழக்கம் எப்படி இருக்கும், அவங்க நம்பிக்கை எப்படி இருக்கும்? ஏன்னா உணவுன்றது நம்மளோட கான்சியஸ்னஸோட சம்பந்தப்பட்டது. அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது வந்து ஏதோ நம்ம வந்துட்டு சும்மா சுவைக்காக மட்டும் சாப்பிட்ற ஒரு விஷயம் கிடையாது. அதனாலதான் பிரசாதமா எடுத்துக்கணும். பிரசாதமா எடுத்துக்கும் போது நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன் கிடைக்குது அப்படின்லாம் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அப்போ உணவுன்றதே நம்ம உணர்வோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். ரொம்பவே அது நம்ம எவ்வளவு தூய்மையா, எவ்வளவு கரெக்டா நம்ம எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு எல்லா நன்மைகளும் நமக்கு ஏற்படும். நோய் அந்த விஷயங்கள்லாம் நம்மள்கிட்டவே வராது. அந்த ஒரு விஷயம்தான். அந்த வகையில இங்க வந்து ரஜோகுணத்தில் உள்ளவங்களோட விருப்பம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். எல்லாமே கொஞ்சம் அதிகப்படியா காரம், கசப்பு, புளிப்பு, இந்த சூடான விஷயங்கள் இதெல்லாமே ரொம்ப அதிகமானதை அவங்க எடுத்துப்பாங்க அப்படின்றத பாக்குறோம். இந்த மாதிரி எல்லாமே அதிகப்படியா இருக்கும்போது என்ன ஆகும்? உங்களுக்கு துன்பம், சோகம், நோய். சாப்பிடும்போது சந்தோஷமா இருந்தாலும், நாக்குக்கு சுவை நல்லா இருந்தாலும், சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? வயிற்றெரிச்சல், அப்புறம் ஜீரண கோளாறு இதெல்லாம் ஏற்பட்டு உங்களுக்கு நோய் வரும் இல்லைங்களா? அப்போ அவங்களுக்கு என்னதான் மிச்சமா இருக்கும்? துன்பம், சோகம், நோய். இதுதான் வந்து மிச்சமா இருக்கும் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அந்த உணவோட அந்த தன்மை அவங்களோட குணத்திலயும் அவங்க நம்மளுக்கு வந்து தெளிவா தெரிய வரும். பொதுவா காரம் சாப்பிட்றவங்க கோபம் அதிகமா படுவாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோங்களா? சோ நம்ம உணவு எடுத்துக்கிறதுன்றது ரொம்பவே நம்ம உணர்வோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் உண்பதற்கு முன்பு 3 நேரத்திற்கு முன்பே, அதாவது நம்ம வந்து சமைச்சு ஒரு 3 hours ஆனதுக்கு அப்புறம், அதாவது ரொம்ப நேரம் வச்சிருக்க கூடாது அப்படின்றதாங்க தாத்பரியம். 3 மணி நேரம் ஆவறதுக்கு முன்னாடி நம்ம அந்த உணவை எடுத்துக்கணும் அப்படின்றத சொல்றாங்க. ஆனா அந்த மாதிரி எடுத்துக்காம 3 நாள் அந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்றதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி உணவெல்லாம் எடுத்துக்கிறது, அப்புறம் சுவையற்ற, பழைய, அப்புறம் ஊசி போன, அப்புறம் எச்சில் பட்டு நிறைய வந்துட்டு சாப்பாடை தட்டுல வச்சுட்டு கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு அப்புறம் அப்படியே மூடி வச்சுட்டு அப்புறம் மறுபடியும் அதை எடுத்து சாப்பிடுவாங்க இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்கள், தீண்டத்தகாத பொருட்கள், நம்ம தவறான பழக்கங்கள் உள்ளவங்க எல்லாம் எடுத்துக்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரி உணவுகள்லாம் வந்து தமோகுண மக்களால் விரும்பப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சோ உணவு அப்படின்றது எது சிறந்தது? சாத்வீக உணவு தான் சிறந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.11 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கீதா மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அபலாகாங்ஷபீர் யக்ஞோ விதிதிஷ்டோ ய இச்சதே யஷ்டவ்யம் ஏவதி மனஹ சமாதாய சா சாத்விகஹ. சாஸ்திர விதியின்படி கடமை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பாராத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவத்தை சார்ந்ததாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த மாதிரி இந்த உணவு அப்படி நம்ம பார்க்கும்போது நம்ம வந்துட்டு பொதுவா நம்மளால அது வித்தியாசத்தை பார்க்க முடியும். கோயில்ல நம்ம வந்துட்டு ஒரு பிரசாதமா எடுத்துக்கும் போது அது வந்து ரொம்பவே சுவையுள்ளதா இருக்கும் இல்லைங்களா? ஒரு எந்த ஒரு அதிகப்படியான பொருளும் சேர்க்காம நிதானமா சமைச்சிருப்பாங்க. அது பிரசாதமா நம்ம எடுத்துக்கும் போது நல்லா இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டுல தினப்படி சமைச்சு சாப்பிடுவோம். ஆனா அதே நம்ம விசேஷ நாட்கள்ல ரொம்ப தூய்மையா நம்மள தூய்மைப்படுத்திட்டு, இருக்கிற இடத்தையும் தூய்மைப்படுத்திட்டு, மனம் ஃபுல்லா அன்னைக்கு நம்ம சாமிக்காக சமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சமைச்சு அன்னைக்கு அதை நம்ம வந்து சாமிக்கு ஆஃபர் பண்ணிட்டு ஃபேமிலியோட நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு பண்டிகை நாட்கள்லாம் நம்ம சாப்பிடுவோம் இல்லைங்களா? எப்பயுமே சமைக்கிறவங்களா தான் இருப்பாங்க. எப்பயுமே சமைக்கிற அதே உணவா தான் இருக்கும். ஆனாலும் அன்னைக்கு எப்படி இருக்கும்? ரொம்பவே டேஸ்டா இருக்கும் இல்லைங்களா? எதனால அந்த டேஸ்ட் அன்னைக்கு நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகப்படியா தெரியுது அப்படின்னா, நம்ம அன்னைக்கு ஃபுல்லா அந்த உணர்வு எப்படி இருக்கு? பகவானுக்காக. ஒரு பொங்கல் அன்னைக்கு
சூரிய தேவனுக்கு படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதையும் டேஸ்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுத்தபத்தமா அந்த உணர்வோடு சமைக்கும் போது அன்னைக்கு அது எப்படி இருக்கும், சிறப்பானதா அமையுது இல்லைங்களா? அதுதான். அப்ப அந்த சமைக்கும் அந்த நிலைப்பாடு, சமைக்கிறவங்க அப்புறம் வந்து எல்லாமே எல்லாரோட எண்ணங்களும் அந்த உணவுல கலந்து வரும். அதனாலதான் வந்துட்டு உணவை வந்து நம்ம வந்து பியூரிஃபை பண்ணணும் அப்படின்றது என்னன்னா, நம்ம வந்துட்டு எப்பயுமே நம்ம வந்து பகவானுக்கு நம்ம ஆஃபர் பண்ணி நம்ம எடுத்துக்கும் போது நமக்கு அது பியூரிஃபிகேஷனை கொடுக்கும் அப்படின்றது. இன்னொன்னு, நம்மளுக்கு உணவு கிடைக்கிறதே பகவானாலதான் இல்லைங்களா? அப்படிப்பட்ட பகவானுக்கு நம்ம திருப்பி நம்ம நன்றியை தெரிவிக்கும் ஒரு விதமா நம்ம உணவை பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் இந்த ஸ்லோகத்துல சாஸ்திரப்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். நம்ம இப்ப பார்க்க போறது யாகம். 3 குணங்கள்ல எப்படி அதை வந்து செய்வாங்க அப்படின்றத பார்க்க போறோம். சத்துவ குணத்துல உள்ளவங்க எப்பயுமே வந்துட்டு சாஸ்திரங்களை நல்லபடியா ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு சத்துவ குணத்துல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, ஞானத்தை விருத்தி செஞ்சுப்பாங்க இல்லைங்களா? சோ அவங்களுக்கு சாஸ்திரம் நல்லபடியா தெரியும் எது செய்யணும் செய்யக்கூடாதுன்றது. அப்ப சாஸ்திர விதிகளின்படி அந்த யாகத்தை அவங்க செய்வாங்க. கடமையை நிறைவேற்றுவதற்காக நமக்குதான் இந்த 16 சம்ஸ்காரங்கள்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? சோ நம்மளோட கடமையா அதை வந்து அவங்க நிறைவேற்றுவாங்க. பிடிக்குது பிடிக்கல, செய்யணுமா வேண்டாமா, இந்த கன்ஃபியூஷன்லாம் இருக்காது. செய்யணும்னா அது அவசியம், அதை அவங்க வாழ்க்கையில கடைபிடிப்பாங்க அந்தந்த காலகட்டத்துல. அப்புறம் பலனை எதிர்பார்க்காத நபர்களால் சரி இந்த ஒரு யாகம் செய்யறோம், இதனால நம்மளுக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்குமா அப்படின்ற எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம செய்வாங்க. இந்த மாதிரி செய்யறவங்க தான் சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணி கடமையா செய்யறது, பலனை எதிர்பார்க்காம செய்யக்கூடிய யாகம் சத்துவகுணத்தில் உள்ளவங்க செய்யற யாகமா இருக்கும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.12 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அபிசந்தாய து பலம் தம்பார்த்தம் அபிசைவயர் இஷ்யதே பரத ஸ்ரேஷ்ட தம் யஜ்ஞம் வித்தி ராஜசம். ஆனால் ஏதேனும் பௌதிக நன்மையை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பாரதர்களின் தலைவனே ரஜோகணத்தை சார்ந்தது என்பது அறிவாயாக. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இப்போ ரஜோகுணத்தில் உள்ளவங்களோட நிலை எப்படி இருக்கும், அவங்க வந்து எப்படி யாகம் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு ஆசைகள் அதிகமா இருக்கும். ரஜோகுணம்னாலே ஆசைகள் அதிகமா வச்சிருப்பாங்க இல்லைங்களா? அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஆசைகளை அடையறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு குறிப்பிட்ட தேவர்களுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் அவங்க செய்ய ஆரம்பிப்பாங்க. அந்த வகையில ஏதேனும் பௌதிக நன்மை அடைவதற்காக, அப்புறம் தற்பெருமைக்காக, தன்னை எல்லாரும் நல்லபடியா நினைக்கணும், நல்லபடியா நமக்கு மரியாதை பண்ணணும், அந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டுல செய்யக்கூடிய யாகம் தான் வந்து ரஜோகுணத்தை சார்ந்ததா நம்ம பாக்குறோம். கோயிலுக்கெல்லாம் போய் எல்லாம் வந்துட்டு செய்வாங்க. பட் ஆனா அதுல எல்லாத்துலயும் அவங்க பெயர் இருக்கிறத அவங்க பாத்துப்பாங்க. இந்த மாதிரிலாம் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா நம்மளை சுத்தி. அந்த மாதிரி உள்ள விஷயம்லாம் வந்து ரஜோகுணத்தின் அடையாளமா நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.13. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி ஹரே கிருஷ்ணா. விதிஹீனம் அஸ்திஷ்டான்னம் மந்திரஹீனமதக்ஷிணம் சத்வா விரகிதம் யஜ்ஞம் தாமசம் பரிஷக்ஷதே. சாஸ்திர விதிகளை மதிக்காமல், பிரசாத விநியோகமின்றி, வேத மந்திரங்களின் உச்சாடனம் இன்றி, புரோகிதர்களுக்கான தட்சணை இன்றி, நம்பிக்கையும் இன்றி செய்யப்படும் யாகம் தமோகுணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ இந்த தமோகுணத்தில் உள்ளவங்களோட யாகம் எப்படி இருக்குன்றத பாக்குறோம். சாஸ்திர விதிகளை பின்பற்ற மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க. ஏன்னா சாஸ்திரமே இல்லைன்னுவாங்க. அப்படியே அதை தெரிஞ்சுக்கிட்டாலும் அதை சொன்னாலும் அதை ஏத்துக்கவும் மாட்டாங்க. பிரசாதம்லாம் வந்து விநியோகம் இருக்காது. வேத மந்திரங்கள்லாம் எதுவுமே உச்சரிக்க மாட்டாங்க. புரோகிதர்களுக்கு தட்சணை கொடுக்கவும் மாட்டாங்க. நம்பிக்கையே இருக்காது எந்த ஒரு விஷயத்திலயும். இந்த மாதிரி சாஸ்திரம், புரோகிதர்கள் பிரசாதம் விநியோகம் பண்ணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. அததான் நாகரிகமா நாகரிக கல்யாணம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? எந்த ஒரு பூஜை புனஸ்காரமும் இருக்காது. திருமணம் வந்து பண்ணுவாங்க இல்லையா? அதுல எல்லாம் பார்த்தோம்னா இந்த மாதிரிதான் இருக்கும். சாஸ்திரம் எதுவுமே அதுல ஃபாலோ பண்ணிருக்க மாட்டாங்க. பகவானுக்குன்னு பிரசாதம் எல்லாம் எதுவுமே கொடுத்து ஆஃபர் பண்ணி அதை யாருக்கும் கொடுத்துருக்க மாட்டாங்க. வேத மந்திரங்கள்லாம் இருக்காது. புரோகிதல் இருக்க மாட்டாங்க. தட்சணையும் இருக்காது. இந்த மாதிரி செய்யப்படும் யாகம் வந்து தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.14 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி ஹரே கிருஷ்ணா.
हरे कृष्ण माता जी, प्रणाम हरे माता कृष्ण जी। माता जी, प्रणाम माता जी। देवद्विजय कुरु प्रज्ञा पूजनं सौषमार्जवं ब्रह्मचर्यम् अहिंसा च சாரீரம் தப உச்சியதே. முழுமுதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அஹிம்சை முதலியவை உடலின் தவங்கள் ஆகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது வந்து சீர்திருத்த கல்யாணம் சொல்லுவாங்க இல்லைங்களா? நம்ம இங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி சமுதாயத்துல பாக்குறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நிலைப்பாடு உள்ளவங்கதான் இந்த மாதிரி ஒரு எதுவுமே இருக்காது, செய்ய வேண்டிய விஷயங்கள் எதுவுமே இருக்காது, புரோகிதர்கள் அப்புறம் வந்துட்டு சாஸ்திரம் இதெல்லாம் எதுவுமே இல்லாம, மந்திரங்கள்லாம் எதுவுமே இல்லாம நடக்கும். அது வந்து தமோகுணத்தின் அறிகுறியா நம்ம பார்க்கிறோம். இதே வந்து 17.14 இப்போ வர 3 ஸ்லோகங்களும் வந்து தவங்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். உடலால் செய்யக்கூடிய தவங்கள், மனதால் செய்யக்கூடிய தவங்கள், அப்புறம் வாக்கால் செய்யக்கூடிய தவங்கள், அதை தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கப்புறம் இந்த 3 தவங்களையும் சத்துவகுணத்துல உள்ளவங்க எப்படி ஃபாலோ பண்ணுவாங்க, ரஜோகுணத்துல உள்ளவங்க எப்படி ஃபாலோ பண்ணுவாங்க, தமோகுணத்துல உள்ளவங்க ஃபாலோ பண்றது எப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அப்ப அந்த வகையில உடலின் தவங்கள், ஏன்னா நம்ம வந்து பகவான்கிட்ட சரணாகதி பண்றோம் அப்படின்னாலே நம்ம அந்த சரணாகதி அப்படின்றதே நம்மளோட எண்ணம், சொல், செயல் இது எல்லாமே வந்து பகவானுக்கானதா இருக்கணும் அப்படின்றதான் சரணாகதி, கம்ப்ளீட் சரண்டர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த வகையில இந்த தவங்கள் எப்படி இருக்கணும், என்னென்ன தவங்கள் என்னென்ன, உடலால், மனதால், சொல்லால் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். வாக்கால். உடலின் தவங்கள் அதுதான் நம்ம இங்க பாக்குறோம். செயல்கள், நம்ம செயல்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, பகவான, அப்புறம் பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்கள், தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல். எல்லாரையும் பெரியவங்களை நம்ம என்ன பண்ணணும், பகவான், பிராமணர்கள் இவங்கெல்லாம் நம்ம கண்டிப்பா நம்ம மரியாதை பண்ணி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ரெஸ்பெக்ட்ஸ் எல்லாம் நம்ம நல்லபடியா நம்ம கொடுக்கணும். ஏன்னா பகவான், பிராமணர்கள் எல்லாமே நம்மளுக்கு என்ன பண்ணாங்க, வழிகாட்டுறாங்க இல்லைங்களா? நம்மளோட வளர்ச்சியில கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு இடம் இருக்கும். அந்த வகையில இவங்க எல்லாருமே நம்ம என்ன பண்ணணும், வழிபாடு பண்ணணும், மரியாதை பண்ணணும் அப்படின்றதுதான். அப்புறம் தூய்மையா இருக்கணும் நம்மளோட செயல்கள், அப்புறம் எளிமையானதா இருக்கணும் அப்படின்றது பாக்குறோம். பிரம்மச்சரியம் அதை வந்து கடைபிடிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் ரெகுலேட்டட் லைஃப்ல, அதாவது இந்த இதெல்லாம் நம்ம பார்க்கலாம், 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் அந்த விஷயங்கள்லாம். அப்புறம் அஹிம்சை, யாரையும் துன்புறுத்தாம இருக்கணும் நம்மளோட செயல்களால அப்படின்றத பாக்குறோம். முக்கியமா இதெல்லாம் வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் ஒரு ரெக்வெஸ்ட், உங்க வீட்லயோ இல்ல குட்டி குட்டி பிள்ளைங்க எங்கேயாவது தெரிஞ்சவங்க கிட்டயோ இருந்தாங்க அப்படின்னா அவசியம் பகவத்கீதை கிளாஸஸ்ல ஜாயின் பண்ண சொல்லுங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம அவங்களுக்கு இப்பயே சின்ன குழந்தையிலே நம்ம சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அவசியம் அது வந்து அவங்களுக்கு ரொம்பவே ஒரு நல்ல ஒரு நிலைப்பாட்டுக்கு அவங்கள கூட்டு வரும். இதை விட ஒரு சிறந்த ஒரு நன்மை அந்த குழந்தைங்களுக்கு நம்ம வேற எதுவுமே செய்யவே முடியாது. சரிங்களா? அதுதான் பகவத்கீதை அப்படின்றது வந்து நம்மளோட வாழ்க்கையின் வழிகாட்டி. அதை வந்து நம்ம கண்டிப்பா குழந்தைங்களுக்கு, அதுவும் இப்போ இந்த சமுதாயத்துல இப்போ வளர்ற குழந்தைங்களுக்கு அவசியம் தேவை. ஏன்னா சரி தவறு தெரியாம டிவில ஏதோ ஒண்ணு பாக்குறது, அதுல வயலன்ஸ், இந்த தப்பான வார்த்தைகள் அதெல்லாம் அப்படியே கேட்டு அப்படியே அதை அவங்க வாழ்க்கையில அவங்க கொண்டு வராங்க இல்லைங்களா? அப்ப அதெல்லாம் வந்து அப்ப தப்பாவே பார்த்து தெரிஞ்சு தெரிஞ்சு என்ன ஆயிடுது, அவங்க வாழ்க்கையும் தப்பாவே ஆயிடுது. அப்படின்னும் போது நம்ம இந்த மாதிரி பகவத்கீதை கிளாஸஸ் எல்லாம் அவங்களை நல்லபடியா ஜாயின் பண்ண சொல்லுங்க. அது மாதிரி சுத்தி பெரியவங்க இருந்தாலும் அவங்களையும் வந்து அவசியம் ஜாயின் பண்ண சொல்லுங்க. இது எங்களோட ஹம்பிள் ரெக்வெஸ்ட். ஹரே கிருஷ்ணா. அப்போ செயல்கள் எப்படி இருக்கணும், நம்ம பெரியவங்கள நம்ம மரியாதை பண்ணி வழிபாடு பண்ணணும், தூய்மையான செயல்களா செய்யணும், அதாவது தர்மத்தின் வழியில எளிமையா இருக்கணும், பிரம்மச்சரியம், அஹிம்சை இந்த மாதிரி செயல்கள் நம்ம செய்யணும்ன்றத பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.15 ஸ்லோகம். हरे कृष्ण माता जी। श्रीविद्या माता जी, हरे कृष्ण। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माताजी। अनुद्वेग कर्म वाक्यं सत्यं प्रियहितं सयत् स्वाध्यायाभ्यसनं सैव वाङ्मयं तब उच्यते. உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்களாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப உண்மையானதும் இனிமையானதும் நம்மளோட பேச்சு, வாக்கு எப்படி இருக்கணும் அப்படின்போது அதுல வந்து உண்மை இருக்கணும், என்னைக்கும் இனிமையான பேச்சா பேசணும், யாரையும் நம்ம வந்துட்டு ஹர்ட் பண்ணிலாம் பேசக்கூடாது. அப்புறம் நன்மை அளிப்பதும், அதாவது பேசுறது வந்து நமக்கு, நம்மளுக்கு எய்தாப்புல உள்ளவங்களுக்கு, நம்ம யாரை பத்தி பேசுறோமோ அவங்களுக்கு, இது 3 பேருக்கும் நன்மை தரக்கூடிய விஷயமா இருந்தா அந்த பேச்சை பேசலாம். இல்ல அப்படின்னா அந்த பேச்சை நம்ம பேசவே கூடாது அப்படின்றதுதான்
அங்க தாத்பரியம். சரிங்களா? நன்மை அளிப்பதுன்றது நமக்கு, நம்மளுக்கு எதிர்த்தாப்புலவங்களுக்கு யாரை பத்தி பேசுறோமோ, எதை பத்தி பேசுறோமோ அந்த விஷயத்துக்கு. இது எல்லாத்துக்குமே நன்மை தரக்கூடிய விஷயங்கள் நம்ம பேசணும். பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல். பகவான் நமக்காக வேதங்கள் கொடுத்திருக்காங்க. கடல் அளவு, பெரும் கடல் அளவு இருக்கு வேதம். அதுல நம்ம பகவத்கீதை பாகவதத்தை நம்ம நல்லபடியா உச்சாரணம் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் சிறந்தது இல்லைங்களா? நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன் ஏற்படும், நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு ஆன்மீகத்தில் முன்னேற்றம் அடைஞ்சு இந்த பிறப்பிறப்பு சிஷ்யம் நம்ம கடந்து போயிடுவோம். அப்படின்னும் போது பகவான் நமக்கு கொடுத்த வேத இலக்கியங்கள் நம்ம முறையா உச்சரிக்கணும். அதுவும் கலியுக தர்மமா சாண்டிங், ஹரிநாமம், அதை நம்ம அவசியம் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? ரெஃபரன்ஸோட வேற தெரிஞ்சுக்கிட்டோம். 24 மணி நேரத்துல கண்டிப்பா நம்ம நமக்கு செஞ்சுக்கிற நல்லதுன்றது சாண்டிங். அப்ப அது அவசியம் நம்ம செய்யணும். அந்த மாதிரி சாண்டிங் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாக்கின் தவங்களா நம்ம பாக்குறோம். சரிங்களா? சோ அதனால பேசுறதுன்றது கூட இந்த மாதிரியான பேச்சாதான் இருக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும், நம்ம இந்த ஜட உலக விஷயங்களை பத்தி நம்ம பேசிடுவோம். அதனால நமக்கு என்ன ஏற்படும்? திருப்தியோ சந்தோஷமோ ஏற்படாது, கஷ்டம்தான் ஏற்படும். அதுக்கும் ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. தவளை கத்திக்கிட்டே இருக்கும், அது சும்மா இல்லாம கத்திக்கிட்டே இருக்கும். அப்ப என்ன ஆகும்? பாம்பு அது இருக்கிற இடத்த தெரிஞ்சு அதை விழுங்கிட்டு போயிடும் இல்லைங்களா? அந்த நிலைதான். நம்ம இந்த ஜட உலக சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசணும் அப்படின்னா நமக்கு சிரமங்கள் அதிகமா ஏற்படும் அப்படின்றத பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.16 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரத்தி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மன பிரசாத சௌமியத்துவம் மௌனம் ஆத்ம வினிக்கிரகா பாவ சம்சுத்தி எதத் தபோமானசம் உச்யதே. திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்களாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப மனத்தின் இது எப்படி இருக்கணும் அப்படின்றதான் பார்க்க போறோம். எண்ணம் அது எப்படி இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா அதுல இருந்தா எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது, மனதுல இருந்துதான் எல்லாமே ஸ்டார்ட். அப்ப திருப்தி அப்படின்னு தான் பாக்கணும். தன்னுடைய இருப்பின் திருப்தி அப்படின்னு சொல்லுவாங்க. எது எதெல்லாம் திருப்தியோட இருக்கணும் அப்படின்றதுக்கு சொல்லுவாங்க, நமக்கு கிடைச்ச வாழ்க்கை துணை. சரிங்களா? அது ஹஸ்பண்டா இருந்தாலும் சரி, ஒய்ஃபா இருந்தாலும் சரி, நமக்கு கிடைச்ச வாழ்க்கை துணையில எப்பயுமே திருப்தியோட இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு கிடைச்ச உணவு, நமக்கு தினப்படி பகவான் உணவு கொடுக்குறாங்க இல்லைங்களா? அதுல நம்ம திருப்தியோட இருக்கணும். அப்புறம் நம்ம கிட்ட எவ்வளவு வெல்த் இருக்கோ அதுல நம்மள திருப்தியோட வச்சுக்கணும் அப்படின்றதுதான். இந்த மூணுத்துலயும் எப்பயுமே நம்ம எப்படி இருக்கணுமா? திருப்தியோட இருக்கணும் அப்படின்றத பாக்குறோம். எதுல எல்லாம் இன்னும் இன்னும் அதிகமா ஆசைப்படலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த 3 விஷயங்கள் தான். சேரிட்டி, நிறைய தானம் பண்ணணும். அதுக்கப்புறம் நிறைய ஜபம், நாம சங்கீர்த்தனம் நிறைய பண்ணணும், சாண்டிங். அதுக்கப்புறம் சுவாத்தியாயா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வேதங்களை நிறைய நம்ம ஆசையோட படிக்கணும். நிறைய நிறைய பகவத்கீதை பாகவதெல்லாம் எத்தனை தடவை வேணாலும் நம்ம படிச்சாலும் நமக்கு அது அலுப்பு தட்டாது. ஏன்னா ஆன்மீக விஷயங்கள் எதுவுமே நமக்கு அலுப்பு ஏற்படாது. ஜட விஷயங்கள்லதான் நம்மளுக்கு என்னைக்குமே என்ன ஏற்படும்? அலுப்பு தட்டும் இல்லைங்களா? ஒரு நியூஸ் பேப்பரை ஒரே நியூஸ் பேப்பரை ஒரு 2, 3, 4 தடவை நம்மளால படிக்க முடியாது இல்லைங்களா? 2 தடவை படிச்சாலே போர் அடிச்சிடும். ஆனா நம்ம சாஸ்திரத்தை நம்ம எவ்வளவு படிச்சாலும் அது நம்மளுக்கு போதும்ன்ற எண்ணமே ஏற்படாது. அதுல நிறைய புரிதல், இன்னும் நிறைய உண்மைகள் தான் நமக்கு தெரிய வரும். ஒவ்வொரு தடையும் புதுசா இருக்கும் இல்லைங்களா? சோ அந்த வகையில நம்ம அவசியம் நம்ம வேதங்கள்லாம் நல்லபடியா படிக்கணும். அது சுவாத்தியாயா அப்படின்னு சொல்லுவாங்க. சேரிட்டி, அப்புறம் ஜபம், இதெல்லாம் நம்ம அதிகப்படியா பண்ணணும். எதுல திருப்தியோட இருக்கணும்? நம்மளோட வாழ்க்கை துணை, அதுக்கப்புறம் உணவு, அதுக்கப்புறம் நம்மளுக்கு இருக்கிற வெல்த், அது எப்பயுமே நம்ம திருப்தியோட இருக்கணும். அப்புறம் எளிமையா இருக்கணும் அப்படின்றது. எண்ணங்கள் ரொம்ப எளிமையானதா இருக்கணும் அப்படின்றது. சரிங்களா? ரொம்ப வெஞ்சன்ஸ், அந்த கால்குலேட்டிவா இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாம எல்லாத்தையும் அன்போடு இருக்கிற நிலைப்பாடு. மௌனம், மனத்துல நம்மளுக்கு ஏகப்பட்ட எண்ணங்கள் அலைகள் வந்துகிட்டே இருக்கு இல்லைங்களா? அந்த எண்ண அலைகள்லாம் நம்ம என்ன பண்ணணும்? நிறுத்தணும். எப்படி நம்ம அதுல இருந்து விலக்கிக்கலாம்? மனதை நம்ம பகவானோட திருவடியில நம்ம நிறுத்திட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த எண்ண அலைகள் நம்ம கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகும். அந்த அளவுக்கு நம்ம மனதை நம்ம என்ன பண்ணணும்? மௌனம்ன்றது பேச்சுக்காக இல்ல, எண்ணத்தில் உள்ள மௌனம் தான் ரொம்ப சிறந்தது அப்படின்றது. அப்புறம் சுய கட்டுப்பாடு. இந்த ஜட உலக விஷயங்கள் எவ்வளவு நம்மளை சுத்தி இருந்தாலும் வேணுமா வேணாமா நம்ம தான் டிசைட் பண்ணணும்.
வேணும்னா பிறப்பிறப்பு சுழற்சியில் சிக்கிப்போம். அந்த ஜட விஷயங்கள் வேண்டான்னு அதுல நம்ம கொஞ்சம் ஒதுங்கி ஒதுங்கி வந்தோம் அப்படின்னா நம்ம பகவானை அடைய முடியும் பக்தி மார்க்கத்துல வந்து. அப்ப சுய கட்டுப்பாடோட இருக்கணும். தனது இருப்பின் தூய்மை என்ன அளவுல தூய்மையா இருக்கணும். இந்த அனர்த்தங்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா, காம குரோத மோக லோப மதம் ஆச்சரியம், இந்த விஷயங்கள்லாம் எதுவும் இல்லாம தூய்மையான எண்ணங்களோட இருக்கணும். இதெல்லாம் வந்து மனத்தின் தூய்மை, மனத்தின் தவங்கள், அதான் நம்ம பாக்குறோம். அப்ப என்னென்ன பார்த்தோம், உடலால் செய்யக்கூடிய செயலால் நம்ம செயல்கள் எப்படி இருக்கணும் அந்த தவம், அப்புறம் வாக்கின் தவம் பார்த்தோம். அதுக்கப்புறம் இதுல மௌனம்ன்றது இல்ல பாருங்க, மௌனம்ன்றது மனத்துக்கு தான் பகவான் கொடுத்திருக்காங்க. சோ எண்ணத்தை நம்ம கண்ட்ரோல்ல கொண்டு வரணும். முடிஞ்ச வரைக்கும் என்ன அலைகளை நம்ம கண்ட்ரோல் பண்ண நமக்கு ஆத்ம நிலைப்பாடு நல்லபடியா அமையும். அப்புறம் மனத்தின் தூய்மை, தவம் இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்ப இந்த 3 தவங்களையும் சத்துவகுணத்துல உள்ளவங்க எப்படி ஃபாலோ பண்ணுவாங்க, ரஜோகுணம் தமோகுணத்துல உள்ளவங்க எப்படி ஃபாலோ பண்ணுவாங்கன்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.17 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. गीता माताजी हरे कृष्ण। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. श्रद्धाय परय तप्तं तपस्तत्त्रिविधं नरैः अबलाकांक्षभिर्युक्तैः சாத்விகம் பரிசுஷ்டே. இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பாராமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செயல்படும் போது சத்துவகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்புறம் இந்த எளிமை அப்படின்றது வந்து சிம்பிள் லிவிங் ஹை திங்கிங் சொல்லுவாங்க பிரபுபாதா. சரிங்களா? நம்ம வந்துட்டு ஒரு மனிதன் வாழறதுக்கு தேவையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு இடம், ஒரு பசு, அப்புறம் கொஞ்சம் விளை நிலம், இது இருந்தா, ஒரு கோயில், ஒரு ஊர்ல ஒரு கோயில் இருக்கணும், ஒரு குடில் நம்மளுக்காக இருக்கணும், அதுக்கப்புறம் ஒரு பசு மாடு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் விளை நிலம், இது இருந்தாலே திருப்தியா வாழ முடியும் அப்படின்னு தான் பிரபுபாதா சொல்லியிருக்காங்க. அதனால வேற விஷயங்களை தேடி தேடி நம்ம போகிறதுக்கு தேவையே இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சிம்பிள் லிவிங் ஹை திங்கிங், எதை பத்தி நம்ம நல்லபடியா யோசிக்கணும் அப்படின்னா பகவானை பத்தி, ஆன்மீகத்துல நம்ம பகவானை பத்தி நல்லபடியா, அவங்களோட நாம ரூப குண லீலைகள், இதை பத்தி நம்ம நிறைய யோசிக்கணும். அதுதான் வந்துட்டு எளிமை அப்படின்றதுக்கான உதாரணம். ஹரே கிருஷ்ணா. இந்த வகையில இப்ப சத்துவகுணத்தில் உள்ளவங்க இந்த தவங்களை எப்படி வந்து ஃபாலோ பண்ணுவாங்கன்றத பார்க்கலாம். இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபத்தை எதிர்பார்க்காமல், இந்த ஜட உலக விஷயத்துல எதோ அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாம பரமனை திருப்தி செய்வதற்காக, பகவானை திருப்தி செய்வதற்காக ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையோடு, இந்த யாகம் தானம் தவம் எல்லாம் நம்பிக்கையோட செய்யறவங்க சத்துவகுணத்தில் உள்ள தவங்களா நம்ம வந்து பாக்குறோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.18 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। जानकी रमन प्रभु जी हरे कृष्ण। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. सत्कार मान पूजार्थं तपो तम्बेन सैव क्रियते तदि इह प्रोकृतं राजसं सलं மத்துருவம். மானம் மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தை இருப்பையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இப்ப வந்துட்டு இந்த 3 விஷயங்களையும் உடலால் மனதால் சொல்லால் வாக்கின் தவங்கள், இதெல்லாம் வந்துட்டு மானம் மரியாதை, நம்மள வந்து நல்லபடியா எல்லாரும் நினைக்கணும் அப்படின்ற நிலைப்பாட்டுல, எல்லாரும் நம்மள வந்து பெருமையா பேசணும், அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக யாரு செய்யறாங்களோ அவங்க ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அவங்க அதுக்காக ரொம்ப என்டிவர் பண்ணிட்டே இருப்பாங்க இல்லையா, நம்மள எல்லாம் நல்லபடியா நினைக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க நிறைய என்ன பண்ணுவாங்க, அந்த யாகம் தானம் தவெல்லாம் பேரளவுக்கு பண்ணிட்டே இருப்பாங்க இல்லைங்களா. அப்ப அது சஞ்சலத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் தற்காலிகமானது, எப்பயுமே வந்துட்டு ஒருத்தவங்கள ஒரு நல்ல ஒரு பொசிஷன்லயே வந்து சுத்தி உள்ளவங்க வச்சிருக்க மாட்டாங்க இல்லைங்களா. அது கொஞ்சம் பிளக்சுவேட்டும் ஆகும். அப்புறம் இன்னொன்னு என்னன்னா சஞ்சலமானது, நம்மளுக்கு அதுல ஒரு அமைதி திருப்தி இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காது. ஏன்னா நம்ம ஆத்மார்த்தமா செய்யாம நம்ம என்ன பண்றோம், மத்தவங்க நம்ம நல்லா நினைக்கணும் அப்படின்றதுனால நம்ம செய்யறோம் இல்லைங்களா. அதனால நம்மளுக்கு அது எப்பயுமே அது தக்க வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்மளுக்கு சஞ்சலத்தை கொடுக்கும். அதே மாதிரி அது தற்காலிகமானது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.19 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी।
ஜெயஸ்ரீ மாதாஜி ஹரே கிருஷ்ணா. मूढग्राहेणात्मनो यत् पीडया क्रियते तपः परस्योत्सादनार्थं वा தத்தாமசமுதாகிருதம். பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோகுணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப இந்த மாதிரி தவங்கள், இந்த 3 வகையான விஷயங்களையும் பிறரை அழிப்பதற்காக, துன்புறுத்துவதற்காக அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் அப்படி நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப மத்தவங்களுக்கு கெடுதல் ஏற்படுத்துறதுக்காக அதர்ம வழியில செஞ்சா அது என்ன ஆகுது? தமோகுணத்தில் இருப்பதுன்றது நம்ம பாக்குறோம். அதுக்கு ஹிரண்யகசிபு அவங்கள்தான் நம்ம உதாரணமா பாக்குறோம். இவங்க ஒரு பியூர் டிவோட்டி. ஆக்சுவலா அவங்க என்ன பண்ணிருக்காங்க? பகவானோட லீலைகள்ல பங்கு எடுத்துக்கிறாங்க. எப்படி இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை இவங்க மூலியமா நமக்கு பகவான் வந்து கொடுக்குறாங்க. டிவோட்டிஸ் நிறைய பாக்குறோம். அம்பரீஷ் மகாராஜ் இவங்க எல்லாம் பாக்குற பிரகலாத் மகாராஜ் எல்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஹிரண்யகசிபு இவங்களும் பகவான் டிவோட்டி. ஆனா பகவான் இவங்களை என்ன பண்ணிருக்காங்க? எப்படி இருக்கக்கூடாதுன்னு உன் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்களையும் வந்துட்டு அமைச்சிருக்காங்க. அந்த வகையில ஹிரண்யகசிபு இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களோட பிரதரை வந்துட்டு பகவான் என்ன பண்ணிட்டாங்க? வராக ரூபம் எடுத்து அழிச்சிட்டாங்க இல்லைங்களா? ஹிரண்யாக்ஷனை. அதனால என்ன ஆயிடுது? உங்களுக்கு கோபம் வந்துடுது. கோபம் வந்து விஷ்ணு மேல ரொம்ப கோபம். அப்ப அவங்களை அழிக்கணும் அப்படின்ற நிலைப்பாட்டுக்கு அவங்க வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க? 125 வருஷம் தவம் பண்றாங்க. கடுமையான தவம் பண்றாங்க. அவ்வளோ தவமும் எதுக்காக பண்ணாங்க? தன்னை வந்து இறப்பில்லாம வச்சுக்கணுன்றதுக்காக, அப்புறம் பகவானே அழிக்கணும் அப்படின்றதுக்காக இல்லைங்களா? அதுதான். பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு செய்யக்கூடிய தவங்கள் தமோ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றன. அந்த மாதிரி தவம் பண்ணி அவங்க என்ன பண்ணாங்க? பிரம்மா கிட்டையும் உங்களால உருவாக்கப்பட்ட எந்த ஒரு விஷயத்தாலும் என்னை வந்து அழிக்க முடியாது அப்படின்னு நீங்க வந்து எனக்கு வரம் கொடுக்கணுன்ற அளவுக்கு ரொம்ப கால்குலேட்டிவா யோசிச்சு கேட்டாங்க. பிரம்மா என்ன பண்ணாங்க? சரின்னு சொன்னாங்க. அதே மாதிரி பிரம்மாவால உருவாக்கப்படாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பகவான் இல்லைங்களா? ஏன்னா பகவான் தான் பிரம்மாவை உருவாக்குனாங்க. அப்ப பகவான் வந்து அவங்களை என்ன பண்ணாங்க? அவங்கள அழிச்சாங்க. அப்ப அவ்வளவு 125 வருஷம்லாம் தவம் பண்ணி அவங்க கடைசியில என்னாச்சு? அவங்களுக்கு கஷ்டம் தான் வந்துச்சு இல்லையா? அப்ப இந்த மாதிரி பிறரை அழிப்பதற்காக துன்புறுத்துவதற்காக தண்ணியை வருத்தி கொண்டு செய்யக்கூடிய தவங்கள் தமோ குணத்தில் இப்ப கருதப்படுகின்றன நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.20 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தாதவ்யம் யதி யத்தானம் தீயதேனுபகாரிணே தேஷா காலேச்ச பாத்ரேச்ச தத்தானம் சாத்விகம் ஸ்மிருதிம். பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ தானம் எப்படி இருக்கணும் அப்படின்றத பாக்குறோம். வழிபாடு பார்த்தோம், உணவின் பழக்கம் பார்த்தோம், அதுக்கப்புறம் யாகம் பார்த்தோம், தவம் பார்த்தோம். இப்ப நம்ம என்ன பாக்குறோம்? தானம் எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அப்ப பலனை எதிர்பார்க்காமல் நம்ம யாருக்காவது உதவி பண்றோம் அப்படின்னா ஒரு பலனை எதிர்பார்த்து பண்ணாம அவங்களுக்கு கஷ்டம், நம்ம உதவி பண்ணணும் அப்படின்னு நிலைப்பாட்டுல இருக்கிறது. கடமையை நிறைவேற்றுவதற்காக நம்மளோட கடமை இல்லைங்களா? இப்ப பாத்தீங்கன்னா கிரகஸ்தர்களோட கடமை என்ன அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றதுதான். 4 ஆசிரமங்கள் நம்ம பாக்குறோம். பிரம்மச்சரி, கிரகஸ்தா, வானப்பிரஸ்தா, சன்னியாசி அப்படின்னு சொல்லிட்டு. அதுல கிரகஸ்தர்கள் தான் என்ன பண்ணணும்? ஏர்ன் பண்றாங்க மணி இல்லைங்களா? அப்ப அவங்கதான் என்ன பண்ணணும்? ஆன்மீக விஷயங்களுக்கு நிறைய வந்து தானங்கள் பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது நம்மளோட கடமையா செய்யணும். நம்மளோட குழந்தைகளையும் நம்மளோட குடும்பத்தையும் நம்ம பாத்துக்கிறோம். அது என்ன நம்ம வந்துட்டு கட்டாயப்படுத்தி நம்ம பண்றோம் இல்லை இல்லைங்களா? கடமையா நம்ம செய்யறோம் இல்லைங்களா? அதே மாதிரி ஆன்மீக விஷயத்திலயும் நம்மளோட கடமையா நம்ம நிறைவேற்றணும். தானம் நம்ம பண்ணணும். தகுந்த நபருக்கு யாருக்கு தேவையோ அதே மாதிரி முறையான இடத்தில் நிறைய இந்த ஆன்மீகமான விஷயங்கள்லாம் உள்ள இடம் சரிங்களா? அதாவது பில்கிரிமேஜ் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இடத்துல முறையான காலத்தில் கால கணக்கும் உண்டு. இந்த லூனார் எக்லிப்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி நேரத்துல அந்த மாதிரி கொடுக்கப்படும் தானம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம்.
சரிங்களா? அப்ப இந்த மாதிரி இப்ப இஸ்கான்ல என்ன ஃபாலோ பண்ணுவாங்க பொதுவா அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இப்ப இஸ்கான் கோயிலுக்கு போறோம், நம்ம அங்க டொனேஷன் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அது எதுக்காக பயன்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேருக்கு புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவாங்க. பகவத்கீதை, பாகவதம் இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் யாருக்கெல்லாம் வாங்குறதுக்கு முடியாம இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் அதை கொண்டு போய் சேர்ப்பாங்க அப்படின்றதாங்க. பிரதானமா புக் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு தான் நிறைய அவங்க டொனேட் பண்ணுவாங்க. அதுவும் வந்துட்டு யார் யாருக்கெல்லாம்னா ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு, அப்புறம் வந்து ஜெயில்ல உள்ளவங்களுக்கு, நோய்வாய்ப்பட்ட ஹாஸ்பிட்டல்ல உள்ளவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் அவசியம் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் அந்த படிக்கும் எண்ணம் இருக்கும். பிள்ளைங்களுக்கு ஆஸ் யூஷுவல் இருக்கும், படிக்கிறது தெரிஞ்சுக்கிறதுலாம் அவங்க விருப்பத்தோட இருப்பாங்க. அதனால நிறைய லைப்ரரி ஸ்கூலுக்கு எல்லாம் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஜெயில்ல உள்ளவங்களுக்கு வேற பொழுதுபோக்கே இருக்காது, வேற வழியே இல்லைன்ட்டு என்ன பண்ணுவாங்க, புக் எடுத்து வச்சு படிப்பாங்க இல்லைங்களா? அப்ப அவங்களுக்கு 1-2 நல்ல விஷயங்களாவது அவங்களுக்கு தெரிய வரும் அந்த வகையில. அதுக்கப்புறம் வந்து இந்த ஹாஸ்பிட்டல்ல நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப என்ஜாய் பண்ற மனநிலையெல்லாம் இருக்க மாட்டாங்க. சோ அந்த மாதிரி வலி வேதனையோட இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, ஆன்மீக விஷயத்துல தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டு அவங்களும் வாசிக்க ஆரம்பிப்பாங்க. அப்ப இந்த மாதிரியான இடங்கள்ல புக் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் நடக்கும் அப்படின்றத. அதே மாதிரி பிரசாதம், அது என்ன பியூரிபிகேஷன் நமக்கு கொடுக்குது, உணர்வோடு சம்பந்தப்பட்டதுதான் உணவு அப்படின்றது. அப்ப பகவானுக்கு ஆஃபர் பண்ண பிரசாதம் எல்லாருக்கும் விநியோகம் நடக்கும் அப்படின்றத பாக்குறோம். அப்புறம் நாம சங்கீர்த்தனம், நாமத்தை, ஹரிநாமத்தை யார் வந்து சொல்லி கொடுக்குறாங்களோ அது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா கலியுகத்தோட தர்மம் நாமத்தை உச்சரிக்கிறது, பகவான் நாமத்தை உச்சரிக்கிறது. அப்ப அந்த மாதிரி எல்லாருக்கும் ஹரிநாமம், சாண்டிங் பை சாண்டிங் பீஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் கோயில் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அதுவும் வந்துட்டு ரொம்பவே நல்லபடியா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்மளால தனிப்பட்ட முறையில கோயில் கட்டுறது சிரமம், பகவானுக்கு நான் மட்டும் கோயில் கட்டுறேன் அப்படின்னா அதுக்கு நமக்கு சக்தி அதிகமா தேவைப்படும் இல்லைங்களா, பொருள் அளவுல, உடல் அளவுல. ஆனா இந்த மாதிரி கோயில் கட்டுறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், நம்ம அதுல பங்கு எடுத்துக்கிட்டோம்னாலும் அதுல நம்மளுக்கும் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு விஷயம். அந்த வகையில கோயில் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அதுலயும் நம்ம நல்லபடியா நம்ம என்ன பண்ணணும், பங்கு எடுத்துக்கணும் அப்படின்றதுதான். அப்ப இந்த மாதிரியான சேரிட்டிஸ் நம்ம வந்து அவசியம் நம்ம வாழ்க்கையில நம்ம பண்ணணும். இது எல்லாமே இஸ்கான்ல பண்ற ஒரு விஷயம்தான். இல்லைன்னா நம்மளாவும் தனியாவும் இப்ப நம்ம கல்யாணத்துக்கு போறோம், பர்த்டேக்கு போறோம் அப்படின்னா நம்ம எப்படியும் gift கொடுப்போம். அது கூடவே ஒரு பகவத்கீதை புக்கையும் நம்ம வச்சு கொடுத்தோம்னா ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் என்னைக்காவது என்ன பண்ணுவாங்க, அவங்க அதை எடுத்து வாசிப்பாங்க அப்படின்றதாங்க அர்த்தம். அந்த மாதிரி பழக்கங்களையும் நம்ம அவசியம் நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இதை விட இன்னொன்னு, எல்லாருக்கும் சொல்லுங்க, சுத்தி பெரியவங்க அப்புறம் குழந்தைங்க எல்லாம் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி பகவத்கீதை கிளாஸஸ் எல்லாம் நடக்குது அப்படின்றத எடுத்து சொல்லுங்க. அவங்க எல்லாமும், ஏன்னா இதை விட ஒரு விஷயம், ஒரு பகவத்கீதையோட நம்ம ஒருத்தவங்களை கனெக்ட் பண்ணி விடுறோம் அப்படின்றது, இதை விட ஒரு நல்ல கைங்கரியம் நம்ம வேற ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னா கிடையாது. சரிங்களா? அதனால யாரெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்களோ அவங்க கிட்ட எல்லாம் அவசியம் நீங்க எல்லாரும் சொல்லணும் அப்படின்னு நாங்க சொல்றோம். ஏன்னா இதுக்கான லிங்க் உங்களுக்கு வந்து குரூப்ல ஷேர் ஆகும். அவசியம் நீங்க எல்லாரும் அது உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் ஷேர் பண்ணுங்க. முக்கியமா வளர்ற குழந்தைங்களுக்கு அவசியம் ஷேர் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 7.21 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. யத்து பிரத்யுபஹாரார்த்தம் பலம் உத்திஷ்ய வா புனः தீயதே ச பரிக்ளிஷ்டம் தத்தானம் ராஜசம் ஸ்மிருதம். பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம இது பார்த்தோம் இல்லைங்களா, இந்த வகையில இப்ப இஸ்கான் மேங்களூர்லயும் டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நல்லபடியா போயிட்டு இருக்கு. அப்புறம் யாத்ரா மாயாப்பூருக்கும் வந்து யாத்ராவை அவங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க. சோ அப்புறம் இப்ப இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப வர பௌர்ணமி இருக்கு இல்லைங்களா, பத்ர பூர்ணிமான்னு சொல்லுவாங்க. இந்த பௌர்ணமி அப்போ கண்டிப்பா வந்து பாகவதம் நம்ம கிட்ட இல்லைன்னா நம்ம வாங்கிக்கணும், இல்லைன்னா அடுத்தவங்களுக்கு நம்ம அவசியம் பாகவதத்தை நம்ம டொனேட் பண்ணணும் அப்படின்றதான் தாத்பரியம். அதனால உங்களுக்கு யாராவது பாகவதம் செட் வச்சுலன்னா கோயில்ல நீங்க துர்கா மாதாஜியை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுப்பாங்க. நீங்க வந்து உங்களுக்காக வாங்கிக்கலாம், இல்ல யாருக்காவது நீங்க டொனேட் பண்ணலாம். இல்ல அப்படி உங்களுக்கும் யாருக்கும் டொனேட் பண்ண தெரியலன்னா கோயிலே நீங்க வந்துட்டு சொல்லிடலாம், இந்த மாதிரி யாருக்காவது டொனேட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஏன்னா நிறைய வில்லேஜஸ் இருக்கு, அங்க கோயில்லாம் இருக்கு, ஆனா அங்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி கிரந்தங்கள்லாம் இல்ல. அந்த
வசதி இல்லாம அந்த மாதிரி இடங்களுக்கு அவங்க வந்து அதை வந்து கொடுத்துருவாங்க. சரிங்களா? அதனால பத்ர பூர்ணிமா வருது. அவசியம் இதை வந்து நல்லபடியா நீங்க எல்லாரும் அவைல் பண்ணிக்கணும். யாரெல்லாம் வந்து இந்த பத்ர பூர்ணிமால பாகவதம் வாங்குறாங்களோ டொனேட் பண்றாங்களோ அவங்களுக்குலாம் வந்துட்டு கண்டிப்பா கோலோக வாசம் கிடைக்கும் அப்படின்னு வந்துட்டு புராணத்துல இருக்கு. அது ஒரு விஷயம். அப்புறம் டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் நல்லபடியா போயிட்டு இருக்கு. அதுக்கும் நீங்க வந்துட்டு மந்த்லி 500 நீங்க வந்துட்டு கொடுத்தீங்கன்னா கூட அது வந்து அந்த பூஜைகள்ல அவங்க அதை ஆட் பண்ணிப்பாங்க, இல்லைன்னா புக் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ்ல ஆட் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி வந்துட்டு நீங்க வந்து எடுத்துக்கலாம். இதுல ஏதாவது கைடன்ஸ் வேணும் நீங்க அவசியம் துர்கா மாதாஜியை கான்டாக்ட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. இப்போ இங்க நம்ம இந்த ஸ்லோகத்துல என்ன பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தானம் அப்படின்றது இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஏதாவது உபகாரத்தை எதிர்பார்த்து கால்குலேட்டிவா எனக்கு இது செஞ்சா எனக்கு திரும்பி இந்த மாதிரி ஒரு விஷயம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு பண்றது, ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி, சில சமயம் விருப்பம் இருக்காது ஆனா பேரளவுல நம்மள யாரும் தப்பா நினைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த அளவுல இந்த மாதிரி தானம் இருக்கிறதுன்றது ரஜோகுணத்தில் இருக்கிறதா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா இவங்க அப்படிதான் பண்றாங்க, கஷ்டப்படுற ஃபேமிலிக்கு உதவுறாங்க. ஆனா உதவணும்ன்ற எண்ணத்தை விட தன்னை எல்லாரும் பெருமையா நினைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா, அதுதான் வந்து ரஜோகுணத்தின் அடையாளம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.22 ஸ்லோகம். கிருஷ்ண மாதாஜி. ரத்தி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. अदेश काले यत्तानम् अपात्रे सदीयते असत् कृतम् அவஜ்ஞாதம் தத் தாமசம் உதாகிருதம். தூய்மையற்ற இடத்தில் தூய்மையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப இந்த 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 மாதிரி தானம் யாரு பண்ணுவாங்கன்னா தமோ குணத்துல உள்ளவங்க. சரிங்களா? அவங்க கிட்ட ஏதோ வெல்த் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்க, யாரு என்னன்னா யோசிக்க மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கும் தானம் பண்ணிட்டு போயிடுவாங்க இல்லையா. அது எப்படிப்பட்டது, தூய்மையற்ற இடம், முறையற்ற காலம், தகுதியற்ற நபர், அவங்களுக்கு தேவையே பட்டிருக்காது. ஆக்சுவலா இங்க இருக்கிறவங்களும் அப்படிதான் இருக்காங்க இல்லைங்களா. இவங்களை பார்த்தா காசு கேக்குறாங்க, பட் ஆனா இவங்களை பார்த்தா எப்படி இருக்காங்க, தவறான பழக்கம் எல்லாம் வச்சுட்டு இருக்காங்க, நல்ல ஒரு பழக்க வழக்கம் உள்ளவங்களும் இவங்களுக்கு தெரியல. அப்படின்னும் போது இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தானம் பண்ணோம்னா என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து தவறான பழக்கங்களுக்கு அதை யூஸ் பண்ணிப்பாங்க. அப்போ அந்த தவறான பழக்கம் அதனால செய்யக்கூடிய செயல்கள் இல்லையா, தவறான பழக்கம் அதுக்கப்புறம் அதனால செய்யக்கூடிய செயல்கள் இதெல்லாம் வந்துட்டு ஒரு அதர்மம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்ப அதுக்கு நம்ம துணை போனதாயிடும். இவங்களுக்கு நம்ம பணம் கொடுத்துட்டோம் அப்படின்னா இவங்க செய்யற தப்புக்கு நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணதாயிடும். அப்ப அவங்க செஞ்ச பாவத்துல நமக்கும் என்ன ஆயிடும், பங்கு வந்துரும். அப்படிங்கறதுனால நம்ம தகுதியற்ற நபருக்கு முறையற்ற காலத்தில் தூய்மையற்ற இடத்தில் நம்ம என்னைக்குமே நம்ம கிட்ட பணம் இருந்தாலும் அதை நம்ம கொடுக்க கூடாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்படி கொடுத்தோம்னா நமக்கு பாவம் வந்துடும். அது மாதிரி தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சில சமயம் தானம் போறது என்ன, நம்ம உதாசீனப்படுத்தி போடுவாங்க இல்லைங்களா, ஒரு மாதிரி மரியாதை இல்லாம, அந்த மாதிரியும் செய்யவே கூடாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி செஞ்சா அதெல்லாம் எந்த குணத்தின் வெளிப்பாடா நம்ம பாக்குறோம், தமோ குணத்தில் வெளிப்பாடா நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.23 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கீதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் தத் சத் இதி நிர்தேஷோ பிராமண ஸ்திரீ வித ஸ்மிருத பிராமணா தேனே வேதச்ச யக்ஞாச்ச விஹிதா புரா. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரம பூர்ண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீடு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போது யாகங்களின் போதும் பரமண திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப நம்ம இந்த ஹரி ஓம் தத் சத் அதுதான் நம்ம பார்க்க போறோம். படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே இந்த பிரபஞ்சங்கள்லாம் உருவாக்குறாங்க இல்லைங்களா, காரணோதய கஷாய விஷ்ணு, கர்ப்போதய கஷாய விஷ்ணு, சிரோதய கஷாய விஷ்ணு எல்லாம் 8th சாப்டர் நம்ம பார்த்தோம். அப்ப படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரமபூர்ண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. அனாதி காலத்திலிருந்து இந்த சொற்களை யாரு குறிப்பிடுது, பகவானே. ஏன்னா நம்ம நிறைய சாப்டர்ஸ்ல நம்ம பார்த்தோம்,
ஓம் அப்படின்ற சப்தம் வந்து பகவானையே குறிக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. சப்தத்துல நம்ம வந்து பகவானை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும்னா அது ஓம் அப்படின்றது. அப்ப இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகங்களின் போதும் பரம திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்படுகின்றன அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ வேத மந்திரங்கள் நிறைய இந்த பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாம் பண்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நேரத்துல யாகம் பண்ற நேரத்துலலாம் பகவானை திருப்தி பண்ணும் விதமா, ஏன்னா யஜ்ஞ புருஷர் பகவான் இல்லைங்களா, அப்ப அவங்களுக்கு திருப்தி பண்ணும் விஷயமா பிராமணர்கள் உச்சரிப்பாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்பதான் அது முழுமை அடையும் அப்படின்றது. சரிங்களா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.24 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। जानकीरामन प्रभु जी हरे कृष्ण। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபு. तस्मात् ओम युधाकृत्य यज्ञदान तव क्रिया प्रवर्तन्ते विधानोक्ता சததம் பிரம்மவாதினாம். எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இப்ப பரமனை அடைவதற்காக, பகவானை அடையறதுக்காக செய்யப்படும் யாகம், தானம், தவம் இதெல்லாம் வந்து ஓம் அப்படின்னு உச்சரிச்சு பிராமணர்களால செய்யப்படும் விஷயம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. அப்ப பகவானை அடையறதுக்காக செய்யப்படும் யாகம், தானம், தவம்லாம் ஓம் அப்படின்ற உச்சரிப்போட தொடங்கப்படுது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.25 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। जय श्री माताजी हरे कृष्ण। सादित्यनभिसन्धाय फलं यज्ञतपक्रियाः आनक्रियाक्षवे विविधाक्षा क्रियन्ते மோக்ஷகாங்கிபிஹி. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்தினை தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அத்தகைய உன்னத செயல்களின் நோக்கம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதெல்லாம் வந்து இப்ப ஓம் அப்படின்னு சொல்ல இல்லைங்களா, இதுக்குன்னே நிறைய விளக்கங்கள் வந்து ஆச்சாரியர்கள் எல்லாம் கொடுத்திருக்காங்க. சரிங்களா. பகவான் அதுல அந்த ஆ ஓ இம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அந்த வார்த்தைகளுக்கு நிறைய விளக்கங்கள்லாம் உண்டு. வேற வேற கிளாஸஸ்ல நீங்க அவசியம் தெரிஞ்சுக்கலாம். அப்ப பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தானம், தவம் எதையும் எதிர்பார்க்காம, சரிங்களா, பலனை எதிர்பார்த்து செய்யாம செய்யக்கூடிய யாகம், தானம், தவம் எல்லாம் தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி செய்யப்படும் போது நமக்கு என்ன ஆகும், நம்மளோட இலக்கு என்னவா இருக்குன்னா இந்த பௌதிக பந்தத்துல இருந்து விடுபடுற நிலைப்பாடா இருக்கு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கர்ம பந்தம் நமக்கு ஏற்படாம இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.26-27 ஸ்லோகங்கள். हरे कृष्ण माताजी। जयंती माताजी हरे कृष्ण। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. सत्पावे साधु पावे सत्इत्येतत् प्रयुज्यते प्रश्ये कर्मणि तदा सत्यब्दपातयुज्यते यज्ञे तपसि दाने च स्थिति सत्विधि चोच्यते कर्म सैव तत् अत्रियं सद्येवाभिधीयते. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூரண உண்மையே. இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகின்றது. பிருதாவின் மைந்தனே, அத்தகு யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகிறார். மேலும் பரம புருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்று அறியப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூரண உண்மை, அப்சல்யூட் ட்ரூத், பகவான் தான் இல்லைங்களா. பூரண உண்மை, சமம் பொனம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே அவங்க கிட்ட இருந்தான் உருவாகி இருக்கு. எனர்ஜி, ஃபுல் ஆஃப் எனர்ஜி பகவான் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அந்த எனர்ஜினால்தான் எல்லாமே இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. அப்ப பூர்ண உண்மை பாகத்துல முதல் ஸ்லோகம் இந்த பூர்ண உண்மையை தான் நமக்கு வியாசர் விளக்கியிருப்பாங்க. இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். பிருத்தாவின் மைந்தனே, அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுவர் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். இப்ப மேலும் பரமபுருஷர் திருப்தி செய்வதற்காக செய்யப்படும் யாகம், தானம், தவம் செயல்கள் சத் என்று அழைக்கப்படுகிறது. எந்த ஒரு யாகம், தானம், தவம்லாம் பகவானை திருப்தி செய்யறதுக்காக நம்ம செய்யறோமோ அதெல்லாம் சத் என்று அழைக்கப்படுகின்றது நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.28 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। श्री विद्या माताजी हरे कृष्ण। हरे कृष्ण माताजी। கிருஷ்ண மாதாஜி. अश्रत्याहुतं तत्तं तपस्तप्तं कृतं सयत्
असत्युच्यते पार्थ न सத்தத் பிரத்யனோஹிஹ. பிருதாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை. அசத் என்று அழைக்கப்படும் இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப அர்ஜுனர் இந்த அத்தியாயத்துல என்ன கேட்டிருந்தாங்க? நம்ம சாஸ்திரத்தின் விதிப்படி இல்லாம தன் மனம் போன போக்குல ஈடுபடுறவங்க, வழிபாடு பண்றவங்க என்ன நிலை? சத்துவம், ரஜஸ், தமோ குணமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க இல்லைங்களா? அந்த வகையில பிரித்தாவின் மனிதனே, பரமனின் மீது நம்பிக்கையே இல்லாம செய்யப்படும் யாகம், தானம், தவம் இதெல்லாம் நிலையற்றவை அப்படின்றத பகவான் குறிப்பிட்டுட்டாங்க. அப்ப பகவான் மீது நம்பிக்கையோட சாஸ்திரப்படி நம்ம என்ன பண்றோமோ அதுதான் நிலையானது, மற்றது எல்லாமே நிலையற்றது. அசத் என்று அழைக்கப்படும், அதெல்லாம் ஃபால்ஸ், அசத் என்று அழைக்கப்படும். நம்ம இங்க பாக்கலாம், இவை இப்பிறவியில் மட்டுமின்றி இந்த மாதிரி எது ஒண்ணு செஞ்சாலும் நம்ம பார்த்துக்கிட்டே வந்தோம் இல்லைங்களா? யாகம் ரஜகுணத்தில் தமோகுணத்தில், தவம் ரஜகுணத்தில் தமோகுணத்தில், இந்த மாதிரி நம்ம பார்த்தோம்னா சேரிட்டி, தானம் அப்படின்லாம். அப்ப இதெல்லாம் அந்த மாதிரி யாரெல்லாம் ஈடுபடுறாங்களோ அதெல்லாம் இந்த பிறவில மட்டும் இல்ல, அடுத்த பிறவில நமக்கு பயன் இருக்காது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்க இந்த பிறவிலையும் நம்மளுக்கு நன்மை தராது, அடுத்த பிறவிகள் நம்மளுக்கு ஏற்படுத்தும், அந்த பிறவில அது நமக்கு நன்மை தராது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ நம்ம எப்பயுமே நம்ம சத்துவகுணத்துல இருந்து யாகம், தானம், தவம்லாம் நம்ம கடமையா பலனை எதிர்பார்க்காம சாஸ்திர விதிப்படி நம்ம பகவானோட அனுகிரகத்துல நம்ம கைடன்ஸோட நம்ம பண்ணணும் அப்படின்னு நம்ம பூர்ணமா இதுல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. இருக்கா மாதாஜி, பலஸ்ருதி வாசிச்சிடலாங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஸ்ரத்தாத்ரய விபாக யோகோ நாம அத சப்ததசோத்யாயः. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண டிவோட்டிஸ், எல்லாரும் ஒரு 2 minutes வெயிட் பண்ணுங்க. துர்கா மாதாஜி இப்போ லெவல் 2க்கான ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்றதுன்றதை காமிப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்ருபஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானம் பாவனி பஷு மனமனமா அனந்த கொடி வசந்த கிருஷ்ண பிரபாத் ஜெய். ஹரே கிருஷ்ணா.